வணக்கம் மக்களே, வெல்கம் பேக் டு நவீன் விலாக்ஸ். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய புது வீடு கட்டிகிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அதனுடைய பார்ட் 1 வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனலில் பப்ளிஷ் ஆயிருந்துச்சு. அதை தொடர்ந்து இப்போ இந்த வீடியோவில் சில விஷயங்கள் நம்ம பேச போகிறோங்க. பார்ட் 1 வீடியோவில் நம்மளுடைய ஆல்ரெடி இருந்த எக்ஸிஸ்டிங் 2 ஹவுஸை இடிச்சுட்டு டெமாலிஷன் ப்ராசஸ் அண்ட் தென் நம்ம வீட்டுக்கு போர் போட்ட ப்ராசஸ் இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். அதனுடைய கண்டினியூஷன் தாங்க இந்த பார்ட் 2 வீடியோ. ஸோ பார்ட் 1 பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை பார்த்துட்டு இதை பாருங்கள். ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு பழைய ஓட்டு வீட்டையும் ஒரு 25 இயர்ஸ் ஓல்டு கான்கிரீட் வீட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா இடிச்சிட்டோம். பட் ஆனால் ஜேசிபியால் எவ்வளோ அந்த கான்கிரீட் வீட்டை இடிக்க முடியுமோ அவ்வளோதான் இடித்தோம். ஏன்னா எங்களுடைய இன்னொரு வீடு 10 இயர்ஸுக்கு முன்னாடி கட்டின வீடு, அதை இப்போ பிரேக்கர் வச்சு இடிச்சிட்டு இருக்காங்க, உங்களை வீடியோவில் பார்க்க முடியும். இதுவும் அந்த 25 இயர்ஸுக்கு முன்னாடி கட்டின அந்த ஓல்டு வீடு ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமன் வாலோட அட்டாச் ஆயிருந்துச்சு. ஸோ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஜேசிபியை வச்சு அந்த வீட்டை தட்டும்போது இந்த ஆல்ரெடி எங்கள் புதுசாக இப்போ 10 இயர்ஸுக்கு முன்னாடி கட்டின இந்த எக்ஸிஸ்டிங் ஹவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இதாகும், ஜேசிபியினுடைய அதிர்வுனால இதுவும் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகும் அப்படின்றதுனால ஒரு அளவுக்கு மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே வந்து விட்டுட்டோம். அண்ட் தென் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இது வந்து இப்போ 10 இயர்ஸ்க்கு முன்னாடி கட்டின புது வீட்டினுடைய கிச்சன். இதை ஏன் எடுத்துட்டோம் அப்படின்ற இன்னொரு கொஸ்டினும் உங்களுக்கு வருங்க. எஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் அண்ட் ஹாலோட வந்து ஒரு 10 இயர்ஸுக்கு முன்னாடி நம்ம கட்டினது தான். 25 இயர்ஸுக்கு முன்னாடி கட்டின காங்கிரீட் வீடு தான் மேலே வந்து மோல்டெல்லாம் விரிசல் விட்டுருச்சு அப்படின்றத இடிச்சிட்டோம். இது 10 வருஷத்துக்கு முன்னாடி தானே கட்டியிருக்கீங்க, அப்புறம் இதை இடிக்கிறீங்க அப்படின்ற இன்னொரு கொஸ்டினும் வரும். எஸ், அந்த காலத்தில் பண்ண ஒரு மேஜர் மிஸ்டேக் எங்கள் வீட்டில் பண்ணது. ஸோ இப்போ நீங்கள் வீடு கட்டுறவங்க ரொம்பவே தெளிவாக ஒரு அனலைஸ் பண்ணி கட்டிக்கிங்க அப்படின்றதுக்கோசரம் தான் இதை மெயினாக நான் சொல்ல வரேன். என்ன அப்படின்னா, இப்போ இந்த வீடு வந்து ஒரு சைடு வந்து 25 வருஷத்துக்கு முன்னாடி கட்டினாங்க இல்லையா, அந்த வீட்டினுடைய ஸ்டெப்ஸ் இருந்துச்சு. அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பெரிய அண்ணன் வீடு இருக்குது, அவருடைய அந்த காமன் வால் இருந்துச்சு. ஸோ இந்த சைடு ஸ்டெப்ஸ், இந்த சைடு வால், அது நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா 2 பக்கமும் வந்து ஒரு வீடு மாதிரி பில்ட் பண்ணுறோம் அப்படின்னா ஃபுல்லாக வந்து இதாயிரும், ஒரு வீடு மாதிரி கணக்காயிரும் அப்படின்றதுக்கோசரம் எங்கள் வீட்டில் இருக்க பெரியவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா ஒரு கிச்சன் ஒரு ஹால் அப்படின்ற மாதிரி இது ஒரு ஷேப்பே இல்லாமல் கட்டிட்டாங்க. ஸோ இப்போது அதனால் இப்போ நம்ம புதுசாக கட்ட போகிற இதை வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக எந்த அளவுக்கு நம்ம என்னென்ன டிஃப்ரென்ஸ் காட்ட முடியுமோ காட்டி தெளிவாகவே பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலாக அந்த கிச்சன் போர்ஷன் சைடில் இருக்கு இல்லையா, அந்த ஹாலுக்கு சைடில், அதை வந்து நாங்கள் எப்போயுமே வந்து கிச்சனாக யூஸ் பண்ணதே கிடையாது, ஒரு ட்ரெஸ்ஸிங் ரூமாக தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் பிரேக்கர் வச்சு அந்த கிச்சனையும் கட் பண்ணிவிட்டு அந்த இடத்துக்கு அந்த ரூமுக்கு ஒரு அட்டாச்சு பாத்ரூம் மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி இது பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிட்டோம். அண்ட் தென் நம்ம ரோட்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய ஏரியா வந்து ரொம்பவே பள்ளமாக இருக்கும் அப்படின்றதுனால அந்த ஆல்ரெடி இடிச்சம் இல்லையா அந்த வீட்டினுடைய அந்த செங்கல் அந்த சிமெண்ட்டு மிக்ஸ் ஆகிருக்கும்ல, அந்த இடித்த கலவை எல்லாத்தையுமே கொண்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோடு பாயிண்டில் வந்து நான் போட்டுவிட்டோம், பாதையில் வந்து போட்டுவிட்டோம். அதை இடித்து வீட்டுக்குள்ளே தான் கொட்டக்கூடாது, இது வந்து காமன் பாதை தானே அப்படின்றதுனால பாதையில் அதை ஃபுல்லாக கீழே போட்டுவிட்டு ரோட் பாயிண்ட்லேருந்து ஒரு 3 அடி பள்ளத்தில் இருந்துச்சு. ஸோ அதை வந்து ஏன் இப்போயே நான் அந்த ப்ராசஸ் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னா, இப்போயே அந்த இடித்த கல்லுக்கட்டு இதெல்லாம் போட்டு மேலே ஒரு 2 யூனிட் வந்து நம்ம சுக்காமண் எடுத்து போட்டு நிறவி விட்டோம் அப்படின்ற போது இந்த வீடு வேலைக்கோசரம் நிறைய லாரி உள்ளே வந்துட்டு பாஸ் ஆகிட்டு இருக்கோம். அப்படியே வந்து ரோடு வந்து நல்லா செட் ஆகிக்கும் அப்படின்றதுனால இப்போது நான் இதில் வந்து செங்கல் தூள், அந்த வீடு இடிச்சதுக்கான செங்கல் தூள் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஜேசிபி வச்சு அள்ளி கொண்டு வந்து இதில் வந்து போட்டேன். இதுக்கு மேலே சுக்காமண் ஒரு 2 லோடு ஓட்டி அதுக்கப்புறம் தண்ணியை நல்லா பிடிச்சி விட்டு அழுத்தணும் அப்படின்னா ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட்டாக செட் ஆகிக்கும் அப்படின்றதுல எந்த சந்தேகமுமே கிடையாது. ஸோ போர் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே போட்ட வாக்கில் இருக்குது, இன்னும் போர் மோட்டர் ஃபிக்ஸ் பண்ணல. ஆக்சுவலாக போர் போட்டோம் அப்படின்னா ஒரு 2 to 3 நாளுக்குள்ளே போர் மோட்டர் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும் அப்படிம்பாங்க, இல்லைனா கீழே மண்ணை ஒரு மேபி இறங்குறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஆக்சுவலாக வந்து மணல் வந்து ரோட் பாயிண்டில் பார்க்கும்போது இப்போ ஒரு 2 படிக்கட்டு இருக்குது இல்லையா, அந்த 4 படிக்கட்டில் அந்த 2 படிக்கட்டு வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் மணல் கொட்டி மேடு ஏற்றணும் வீட்டை, அப்படின்னா தான் ரோட்டை விட ஒரு அடி மேலே இருக்கும். இப்போ கிட்டத்தட்ட ரோட்டை விட ஒரு 5 அடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடு கட்டக்கூடிய லேண்ட் வந்து கீழே இருக்குது. ஸோ ஃபியூச்சரில் ரோடு மேலே போயிட்டே இருக்கும், அப்போ நம்ம வீடு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கீழே இருக்கும் அப்படின்றதுனால இப்போ நம்ம கட்ட போகிற வீடை ரோட்டை விட்டு ஒரு அடி மேலே தான் ஏற்றணும். ஸோ நீங்களுமே வீடு கட்டினாலும் அந்த ஒரு ஐடியாவை மட்டும் வச்சுக்கோங்க. எப்போ நீங்கள் வீடு கட்டினாலும் ரோட்லேருந்து ஒரு அடி 2 அடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீடு மேலே இருக்கணும் அப்படின்றது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நம்ம அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா இல்லாமல் போர் போட்டு ஒரு 10 நாளைக்கு மேலே ஆகிடுச்சு, இதுக்கு வந்து மோட்டர் ஃபிட் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணார். அண்ட் தென் வந்து பார்த்தீங்கன்னா போர் தண்ணி தெரியுதா, கண்ணுக்கு தெரியுதா அப்படின்ட்டு பார்க்கலாம் அப்படின்னு சாக்க திறந்து பார்த்தாரு. லைட்டாக வந்து கேமராவில் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ போர் வாட்டர் வந்து அங்கே தெரியுது, லைட்டாக ஷேடோவில் தெரியுது. ஓகே, இதுக்கு போர் இது ஃபிக்ஸ் பண்ணிடலாம். யாருனாச்சும் வீட்டில் இருக்கவங்க பெரியவங்களாம் பயப்பட்டாங்க, யாராச்சும் சாக்கு கழட்டி விட்டு கல்ல உள்ளே போட்டாங்கன்னா மாட்டிக்கும், ஸோ அதனால் சீக்கிரம் வந்து மோட்டர் பைப்பை செட் பண்ணுங்கள் அப்படின்ட்டாங்க. ஸோ ஓகே அப்படின்னு சொல்லி கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு 2-3 இடத்துல, நீங்கள் 2-3 இடம் கிடையாது, ஒரு 4-5 ஷாப்ஸில் வந்து நீங்கள் தாராளமாக என்கொயரி பண்ணுங்கள். ஏன்னா ரொம்பவே டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு. நாங்கள் வந்து எங்கள் ஏரியாவுக்கு பக்கத்துலேயே இருக்க ஒரு இதில் வந்து பார்த்திங்கன்னா கொட்டேஷன் கேட்டோம். கிட்டத்தட்ட ஒரு 15K வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஹோல்சேலில் இருக்கக்கூடிய ஒரு கடையில் போய் கேட்டோம், அங்கே வந்து ஒரு 15,000 கம்மியாக சொன்னாங்க. அதனால் நீங்கள் ஹோல்சேலில் இருக்கக்கூடிய கடைக்கு வந்து போய்ங்க. இன்னுமே இப்போ நாங்கள் போட்டிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா டெக்ஸோ தான் போட்டிருக்கோம். ஸோ இதனோட மேனுஃபேக்சரிங் யூனிட்டே கோயம்புத்தூரில் தான் இருக்குது. நீங்கள் கோயம்புத்தூரில் வாங்கினீங்கன்னா இதை விடவே வந்து
பார்த்தீங்கன்னா இன்னும் 2000 கம்மியாக வாங்கலாம் அப்படின்ட்டு சொன்னாங்க. பட் டிரான்ஸ்போர்ட்டேஷன் எங்களுக்கு டைம் இஷ்யூ இதெல்லாம் இருக்குது அப்படின்றதுக்கோசரம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் லோக்கலில் இருக்க ஒரு ஹோல்சேல் கடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இது எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிட்டோம். ஸோ அந்த மோட்டருக்கு வைக்கக்கூடிய அந்த ஸ்டார்ட்ரு அண்ட் தென் அந்த டாப் அண்ட் பாட்டம் பைப்பு அண்ட் தென் பில்ட் பண்ணால் அந்த கான்க்ரீட்டுக்கெலாம் அடிக்கக்கூடிய ஓஸு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓவராலாக நாங்கள் கடைக்கே போய் செலக்ட் பண்ணி இதுக்கான பில் வந்து பார்த்தீங்கன்னா 67,000 வந்துருச்சுங்க. ஸோ இதுக்கு முன்னாடியே நான் சொல்லியிருப்பேன் போர் போட்டதுக்கான பில் வந்து ஒரு 70,000 வந்துருச்சு 500 அடி போர் போட்டதுக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான அந்த போர் மோட்டர் வைக்கிறதுக்கு ஸ்டார்டர் வச்சு ஒயரு இதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 67 கிட்டத்தட்ட ஒரு 1,40,000 வந்து பார்த்தீங்கன்னா இந்த போர் போட்டதுக்கு மட்டுமே வந்துருச்சு 500 அடி போர் போட்டதுக்கு. ஸோ இதெல்லாம் வாங்கி வச்சுருது பத்தாது அதை வந்து பார்த்தீங்கன்னா இறக்கிறதுக்கான ஒரு ப்ராசஸும் இருக்குது போர் மோட்டரை உள்ளே இறக்கிறதுக்கு. ஸோ அதுக்கான ஒரு ப்ராசஸ் தான் இப்போ வந்து நம்ம ஆளுங்களை வர சொல்லியிருக்கோம். ஆட்டோவில் வந்து அந்த பைப்லாம் இறக்கிட்டு இருக்காங்க. நான் போன வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இதுதான் வந்து இப்போ தெளிவாகவே காட்டுறேன் பாருங்கள். இங்கே மேலே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக போடக்கூடிய பைப்புங்க. நம்மளுடைய மண் லூஸாக இருக்குது அப்படின்றதுக்கோசரம் அதுக்கு கீழே 11 இன்ச்சு பைப் ஒன்று இறக்கியிருக்காங்க. அதை உங்களால் பார்க்க முடியும். ஸோ மண்ணை ஒட்டி ஒரு பெரிய பைப் வரும், அதுக்கு மேலே ஒரு சின்ன பைப் வரும். அதுதான் பெரிய பைப்பாக இருக்கிறது தான் 11 இன்ச்சு பைப்புங்க. அது வந்து எதுக்கு அப்படின்னா ஸ்டார்டிங்கில் போர் போடும்போது மணல் லூஸாக இருக்குது, அதனால் போர் கீழே ஓட்ட முடியல அப்படின்றதுனால கேசிங் பைப்பு ஒரு 11 இன்ச்சு பைப்பு பெரிய பைப் வந்து இறக்கி விடலாம் ஒரு 11 அடிக்கு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த பைப்பை வந்து இறக்கியிருக்காங்க. அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா காஸ்ட் ரொம்பவே அதிகமாகிருச்சு. அது வந்து ஒரு அடி வந்து 850 ரூபா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுலேயே ஒரு 8,500 ரூபா வந்துருச்சுங்க. ஸோ கேசிங் பைப் இருக்கிறதெல்லாம் போர் போடுறதுல பாதிக்கு பாதி வந்துடும். ஸோ எத்தனை அடி போர் போடுறீங்களோ வண்டி வாடகை பாதி, அதே மாதிரி பைப்புக்கு கேசிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா பாதி காசு அப்படின்ற மாதிரி தான் போரில் வந்து அதிகமாக செலவாகிறது. மற்றபடி நீங்கள் வெறும் ஓட்டம் மட்டும் போடுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக செலவே ஆகாது அப்படின்றதையும் சொல்லிக்கிறேன். அதே மாதிரியே நீங்கள் போர் மோட்ரு ஸ்டார்ட்ரு இதெல்லாம் வாங்கும்போது உங்களுக்கு அந்த ஒயர் காஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, போர் மோட்டரை விட அந்த ஒயர் தான் வந்து ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். ஸோ போர் மோட்ரு எங்களுக்கு எவ்வளோ வந்துச்சுன்னா நாங்கள் 2 HP மோட்ரு நில மோட்ரு 2 HP மோட்ரு வந்து வாங்கினோம் தண்ணிக்குள்ளே விடுறது. அதனுடைய காஸ்ட் வந்து 19,700 ரூபா வந்துச்சு. பட் ஆனால் அந்த ஒயர்னுடைய காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 22,000 வந்துச்சுங்க. ஸோ டெக்ஸ்மோ ஒயர் தான் அது 4 ஸ்கொயர் டெக்ஸ்மோ ஒயர், அதுவே வந்து பார்த்தீங்கன்னா 22,000 வந்துச்சு. ஸோ மோட்டரை விட இதுக்கு இறக்கக்கூடிய ஒயர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா 4 ஸ்கொயர் ஒயராக நல்ல பிராண்டடான ஒயராக பார்த்து இறக்கணும் அப்படின்றதுலையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபோக்கஸாக இருந்துங்க. அதே மாதிரியே இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா அந்த பைப்பு நீங்கள் எத்தனை அடி போர் போடுறீங்களோ அதை விட இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 500 அடி போர் போட்டிருக்கீங்க அப்படின்னா ஒரு 450 அடி வரைக்கும் பைப் இறக்கினா போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் 400 அடி வரைக்குமே வீட்டு யூஸுக்கு 400 அடி வரைக்குமே இறக்கினா போதும் அப்படின்ற மாதிரியும் சொல்லுவாங்க. நாங்கள் வந்து 450 அடி இறக்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி 450 அடிக்கு தேவையான பைப்பு, அந்த பைப்புக்கு தேவையான பாட்டமு டாப்பு அந்த கிளாம்பு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டோம். இதுலேயே இன்னொரு விஷயம் இருக்கும். ஸோ வீட்டுக்கு போடும்போது உள்ளே இறக்கக்கூடிய அந்த 450 அடி பைப்பு வந்து பார்த்திங்கன்னா பிளாக் ஓஸாக இருக்குமா, அந்த பிளாக்ல ஒரே ஓஸாக வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஓஸ் போடலாங்களா PVC போடலாங்களான்னு ஒரு கன்ஃபியூஷன் வரும். பிளாக் ஓஸ் நீங்கள் போடுறது தப்பு கிடையாது. பட் ஆனால் உங்களுக்கு ரிட்டர்ன் ஏதாச்சும் கம்ப்ளைண்ட்னு சொல்லிட்டு வெளியே இழுக்கும் போது உங்களுக்கு அந்த 450 அடி ஒரு சிங்கிள் ஸ்ட்ரெச்சாக வரும். அதை இழுத்து போடுறதுக்கு ஸ்பேஸ் இருந்துச்சு. நீங்கள் காட்டிலலாம் போடுறீங்கன்னா அது இழுத்து போடுறதுக்கு ஸ்பேஸ் இருக்கும். பட் வீட்டில் போடுறோம் அப்படின்ற போது அதுக்கு ஸ்பேஸ் இருக்காது. அதனால் நீங்கள் PVC போய்க்கிறதே பெட்டர். PVCனா 10 அடிக்கு ஒரு பைப்பாக வரும். அதை அப்படியே கழட்டி அழகாக ரிப்பேர் பார்த்துக்கலாம். அண்ட் தென் PVCலே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போடும்போது 1 இன்ச்சு பைப்பு போடலாமா 1.25 இன்ச்சு பைப் போடலாமா அப்படின்ட்டு சொல்லுவாங்க. 1 இன்ச்சே வந்து வீட்டு யூஸுக்கு போதும். நாங்கள் ஏன் 1.25 இன்ச்சு பைப்பை வந்து போட்டிருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்கேஸ் ஏதாச்சும் கம்ப்ளைண்ட் ஏதாச்சும் அடப்பு இருக்குது அப்படின்னா அந்த 1.25 இன்ச் பைப்புக்குள்ளே ஏதாச்சும் ராடு கீடு விட்டு பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி மெக்கானிக் சொன்னார். ஸோ அதனால் 1.25 இன்ச் பைப்பே போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி நாங்களும் முடிவெடுத்துட்டோம். ஸ்டார்டரை வந்து இந்த பாக்ஸில் இப்போதைக்கு டெம்பரவரியாக ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். வீடு கட்டி முடிச்சதுக்கப்புறம் அதுக்கு பர்மனெண்ட்டாக ஒரு பிளேஸ் வந்து பார்த்து ஸ்டார்டரை வந்து அங்கே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டரும் இது பண்ணிட்டோம். ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டெக்ஸ்மோ தான். ஸோ ஒயரும் வந்து பார்த்திங்கன்னா டெக்ஸ்மோ, இதுவும் வந்து பார்த்திங்கன்னா அந்த டேரோ பம்ப்ஸில் டெக்ஸ்மோட பிராண்டு தான். மோட்டரும் வந்து பார்த்திங்கன்னா ஸோ ஸ்டார்ட்ரு ஒயரு மோட்ரு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டெக்ஸ்மோ இண்டஸ்ட்ரியிலேருந்து வரக்கூடிய டேரோ பம்ப்ஸ் அப்படின்ற ஒரு பிராண்ட் கீழே தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது பண்ணியிருக்கோம். ஸோ உள்ள 450 அடியுமே வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக இறக்கிட்டாங்க. அவ்வளோதான் முடிஞ்சுங்க. இறக்கி போர் மூடி போட்டு நமக்கு அந்த ப்ராசஸ் ஃபினிஷ் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ இப்போ ஒரு ஓஸ் வந்து நம்ம வாங்கியிருக்கோம். அந்த ஓஸை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கனெக்ட் பண்ணி கொடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த ஸ்டார்டரில் சுவிட்ச் போட்டோம் அப்படின்ற போது ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா தண்ணி சப்ளை இருக்குது. ஸோ தண்ணி வந்து எத்தனை அடியில் நம்ம வீட்டுக்கு வந்துச்சு அப்படின்னா 32 அடியிலே வந்துருச்சுங்க. ஏன்னா நம்ம வீட்டு பக்கத்துலேயே கிணறு இருக்குது ஏரி இருக்குது அப்படின்றதுனால 32 அடியில் வந்து 500 அடி வரைக்குமே நல்ல தண்ணி தான் இருந்துச்சு. ஸோ தண்ணியோட இன்ச்சஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே ஃபோர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே எடுத்து கொடுக்குது. அதில் எந்த பிரச்சனையுமே கிடையாதுங்க. ஸோ இப்போ நான் வீடியோவில் காமிச்சிட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா எக்ஸ்கவேஷன் ப்ராசஸ் போய் இது வந்து ஒரு 2-3 வீடியோ தள்ளி தான் இந்த இதெல்லாம் ஸ்டெப்லாம் காமிக்கலாம் அப்படின்ட்டு இருந்தேன். பட் ஏன் இப்போ காமிக்கிறேன் அப்படின்னா ஸோ தண்ணி வந்து பார்த்திங்கன்னா போர் தண்ணி விட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த எக்ஸ்கவேஷன் ப்ராசஸை ஃபினிஷ் பண்ணணும். ஸோ போர் தண்ணியோட ஃபோர்ஸ் எவ்வளோ இருக்குது அப்படின்றத காட்டலாம் அப்படின்றதுக்கோசரம் தான் இது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பார்த்திங்கன்னா நான் அவங்களோட அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ டெமாலிஷன் ஒர்க்கை பற்றி ஃபுல்லாக பேசியாச்சுங்க.
அடுத்த வீடியோவில் நம்மளுடைய வீடு எத்தனை ஸ்கொயர் ஃபீட்டு, எவ்வளோ பட்ஜெட்டு, இன்ஜினியர்கிட்ட தான் நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ ஏன் நம்ம மேஸ்திரிகிட்ட கொடுக்கல, இன்ஜினியர் ஏன் செலக்ட் பண்ணோம் அப்படின்றதுல இருந்து நம்ம வீட்டினுடைய பட்ஜெட்டு, கொட்டேஷன், நம்ம வீட்டினுடைய 3D வீடியோ அப்படின்ட்டு எல்லாத்தையுமே அடுத்து கம்ப்ளீட்டாக வந்து பார்த்திங்கன்னா உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். அண்ட் தென் அதுக்கப்புறம் அடுத்த வீடியோவாக வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்கவேஷன் ப்ராசஸ். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு எக்ஸ்கவேஷனில் என்ன பண்ணணும், பில்லர் பறிக்கிறதுல அப்படின்ற ஸ்டெப்பை வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பார்த்திங்கன்னா இன்ஜினியரும் நானும் ஷேர் பண்ணிவிட்டு உங்களோட நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ புதுசாக வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெகுலரான அப்டேட்ஸுக்கு காத்துருங்க.